Hello friends, greetings all of you. இன்னைக்கு நாம digraphல OI அப்படிங்கிற ரெண்டு லெட்டர்ஸ் OIங்கிற ரெண்டு லெட்டர்ஸ் OY அப்படிங்கிற ரெண்டு லெட்டர்ஸ் ரெண்டுமே வந்து ஒரே சவுண்ட கொடுக்குது. ரெண்டு லெட்டர்ஸ் ஒரு சவுண்ட கொடுக்குது. அது வந்து OI. அத நாம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Sounds for OI. இந்த ரெண்டும் சேர்ந்து OI இல் oil OI soil இல் soil ick OI coil in coin ip OI poi int point it OI toy ill toy a toilet it toilet in OI noi is noise e silent you OI y is voice ij OI joy in join ib OI boy ill boil ஓகேயா OI சவுண்ட் தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியா வேர்ட்ஸ் வந்து என்ன செஞ்சிருவாங்க படிச்சிருவாங்க. இப்ப நமக்கு ஈஸியா இருக்குது இல்லையா, பிள்ளைங்க ஒரு தடவை பார்த்தாலே என்ன செஞ்சிருவாங்க படிச்சிருவாங்க. அடுத்தது OY இந்த ரெண்டும் சேர்ந்து இதுவும் OI சவுண்ட் தான். ஓகேயா பாருங்க இப் OI boy it OI toy a in n ij eng OI enjoy OI roy al royal சரியா. L சிங்கிள் Lக்கு முன்னாடி A வவல் வந்துச்சுன்னா அதனுடைய சவுண்ட் வந்து அ அல் அல் OI roy al royal OI ist oyst oyster. எவ்வளோ பெரிய வேர்டா இருந்தாலும் குழந்தைங்க ஈஸியா படிச்சிருவாங்க. ஓகேயா சவுண்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து ரீடிங்கை என்ஹான்ஸ் பண்ணணும். ஓகேயா மறுபடியும் ஒரு தடவை இந்த சவுண்ட்ஸை நம்ம வாசிச்சிடலாம். ஓகேயா OI இல் ஆயில் இஸ் OI soil இல் soil ick OI coy in coin ip OI poi int point it OI toy ill toy a toilet it toilet in OI noi is noise you OI y is voice ij OI joy in join ib OI boy ill boil OI ib OI boy it OI toy a in n ij eng OI enjoy OI roy al royal OI ist oyster. ஓகே லெட் அஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஓகே தேங்க்யூ.